சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், நகர் நகர் நாகப்பட்டினம். என்ன பாக்குறீங்களா? இன்னைக்கு நம்ம பெங்களூர்ல இசாகா டாய்ஸ்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா 90s கிட்ஸ் என்ன மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னா நம்மளால அனுபவிக்க விஷயத்துல 90s கிட்டா இருக்கு. நீங்க உங்களுக்கு கிட்ஸ் வந்துருச்சு, உங்க கிட்ஸ்க்கு நீங்க வாங்க சந்தோஷப்படுத்தலாம். செம்மையான விஷயங்கள் எல்லாமே இங்க வச்சிட்டு இருக்காங்க. சோ போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு, பைக்ல இருந்து ஆரம்பிச்சு, கார்ல இருந்து ஆரம்பிச்சு, ஜீப்ல இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான எல்லாமே வச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் உங்களுக்கு 3500 ல இருந்து 35000 வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவேலபிள் இருக்கு. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரியில இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அசத்தலா என்ஜாய் பண்ணலாம். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் எதுவுமே ஆப்ரேட் பண்ணலங்க, ரிமோட் வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூடூத் வழியா ஆப்ரேட் பண்ணலாம். நிறைய செட்டிங்ஸ் வச்சிட்டு இருக்காங்க. இப்படியே நீங்க ரிவர்ஸும் போகலாம் பாருங்க. அது மட்டும் இல்லங்க, நீங்க இந்தியா ஃபுல்லாவும் வாங்கலாம். இந்தியா ஃபுல்லா நீங்க எந்த லொகேஷன்ல இருந்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவுக்கும் போலாம், ஃபுல்லா ஊர் சுத்தலாம். எக்கச்சக்கமான ஜாலியா இருக்கு. நானே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஒரு அடல்ட்றதே மறந்து போச்சு, அந்த மாதிரி ஜாலியா இருக்கு. இசாகா டாய்ஸ் நீங்க பெங்களூர்ல இருக்கு. எப்படி வரணும் பாத்தீங்கன்னா மனஸ்வாடிக்கு நீங்க வந்தீங்கன்னா தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கான அட்ரஸ், லொகேஷன், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே ஷேர் பண்ணிருக்கேன். அதை பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஹியூஜான கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிட்டு இருக்காங்க. எது தேவைப்பட்டாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பண்ண வேண்டியதா நீங்க கால் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணா வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரேட் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம இசாகா டாய்ஸ் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. நான் ஆரம்பத்திலே காமிச்ச மாதிரி நம்ம ஸ்டார்ட் ஆஃப் வித் என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து பைக்ஸ், அதாவது கேர்ள் பேபிஸ்க்கான பைக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பைக்ஸ் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் எல்லாமே 3500 rupees வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு வயசுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கிட்ஸ் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்கா இங்க வந்து என்னடா நானே பேச அப்படின்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. என்ன விஷயம் அப்படின்னா ஆஸ் பர் இங்க நிறைய பேர் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்ப பிஸியா இருக்காங்க. அவங்க கஸ்டமர்ஸ் ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2 hours வெயிட் பண்ணி வீடியோ மேக் பண்ணலாம்னு பார்த்தப்போ டைமே கிடைக்கல. அதனால தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளே சரி இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டு டவுட்ஸ்க்குள்ள கிளாரிஃபை பண்ணி வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி 3500 rupees பைக்ஸ் கலெக்ஷன்ஸ் ஆரம்பிச்சு கேர்ள் பேபிஸ், பாய்ஸ் பேபின்னு சொல்லிட்டு நிறைய வச்சிட்டு இருக்காங்க. அதாவது ரியல் லைஃப்ல நம்ம வந்து அப்பாச்சி, பல்சர், அதே போல என்னென்ன மாதிரி பைக்ஸ் எல்லாமே யூஸ் பண்றோமோ, டுகாட்டி எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு வந்து டாய் ஃபார்மேட்ல பாய்ஸ்க்கு வந்து நிறைய பைக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. இது இங்க இருக்கிறது ஒரு சாம்பிள் தான். அந்த சைட் போனோம்னா இன்னும் ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்களேன், 2 கிட்ஸ் இருக்காங்க வீட்ல அப்படின்னா அது சைட்ல உட்கார்ந்து இருக்க மாதிரி கூட உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்து புல்லட் பைக் ஸ்டைல்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா லைனா வச்சிட்டு இருக்காங்க. பாருங்களேன். ஆரம்பிக்கலாங்களா? I'm hungry நீ காலி don't mess with me. கும்மணி குத்த போறேன் வேணும் my recipe. பேடிஎம் அடிப்பேன் பாரு கெத்தா லைக் பிரிமாண்டி. விக்ரம் on his charge come and salute me. I'm hungry நீ காலி don't mess with me. கும்மணி குத்த போறேன் வேணும் my recipe. நான் ஒரு வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லுவேன். 1 வயசு 2 வயசு 3 வயசுன்னு சொல்லிட்டு அப் டு 15 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, தெரியுதா? சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு? இது ஒண்ணா சூப்பர்ல. ஒரு பட்டனை தட்டினா போதும். இங்க பாருங்க, எல்லாமே பர்டிகுலர் பிரைசஸ் வந்து மென்ஷன் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு ரீட்டைல் பர்ச்சேஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சார் நீங்க வந்து ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்ற இந்தியா ஃபுல்லா நீங்க வந்து ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் வாங்குற மாதிரி ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கினா பிரைசஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரேஞ்சஸ் மட்டும் நான் சொல்றேன். ஸ்டார்ட் ஆஃப் வித் உங்களுக்கு 3500 பைக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் உங்களுக்கு எல்லா விதமான மாடல்ஸ் ஃபுல்லா வச்சுட்டு இருக்காங்க. எப்படினாலுமே உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க சூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே, இன்னும் நமக்கு வந்து சரி பைக் மட்டும் தானே. இது பாருங்க, பைக் எவ்வளவு அழகா இருக்கு. ஸோ கேர்ள் பேபிஸ்க்குலாம் கியூட் பைக்ஸ் எல்லாமே நம்ம வந்து இது வர்ணா ஸ்டைல, வர்ணா பைக் இருக்கு இல்லையா, அது அப்படியே டாயா வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி இவ்வளவு அழகா இருக்கே, நம்ம வந்து கொஞ்சம் காரா பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எடுத்தவொடனே உங்களுக்கு ஒரு சூப்பர் சர்ப்ரைசிங்கா நான் காமிக்க போறேன். இங்க பாருங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு இந்த ப்ராடக்ட். ரோல்ஸ் ராயஸ் கார்ல டாய் கொண்டு வந்துட்டாங்க. ரோல்ஸ் ராயஸ் கார் நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ட்ரீம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து டாயாவே கொண்டு வந்துட்டாங்க. சூப்பரா இருக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி உங்களுக்கு கார் ஆப்ஷன்ஸ் பாருங்க. கார் ஆப்ஷன்ஸ்
ஆப்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. ஏராளமான கார் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. கார் ஆப்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்டார்டிங் ரேட் எல்லாமே 6,800 rupees இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுவே நம்ம ஜீப் அப்படின்ற மாதிரி போற பட்சத்துல உங்களுக்கு வந்து 7,500 rupees இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. கார்ல என்ன மாதிரி மாடல் வந்துச்சு பாருங்க, செமையா நீ பாருங்க, சூப்பரா இருக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் இது ஒரு மாடல். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாடல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டாய்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து ஒன் ஆஃப் ஃபேமிலி மெம்பர் சப்ஸ்கிரைபர் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்க. ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஹாய் சார். நமஸ்காரம். How was your experience is purchasing? Experience was good. They have variety of collections. They have so many collections, and from starting from low price to the high end, top end, they have good collections. Good collections. Yes. So you have purchased this yes, Jeep. we have purchased this for our kid. Okay. He's enjoying there. So he's enjoying over there. He's enjoying scooter. Yes, அவங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வர மாட்டேன்றாங்க. நான் வந்து நிறைய பார்க்கணும் சொல்லிட்டு. So what will be the price? Is this affordable, sir? Yeah, affordable is this is in 13k range. 13k. So this is what we found in our house. He can easily maneuver the vehicle. It will be accessible. Yeah, other vehicles are there which are like huge. He cannot maneuver, but this we found that in our house he can maneuver this inside our house easily. Super. Yes. So quality wise everything is good. Quality wise and is good. They're saying some 80 kg people can sit on that. So, wow. But our kid only will be driving, so he's only some 15 kgs. Yes. Oh wow. So actually the control is within us, sir. Yeah, control is with remote. 3 modes you can control. One is he can only do the controlling. Okay. Steering is there, accelerator is there. Other mode of control is remote. Third one is through mobile Bluetooth you can control. Wow, so super. So செம்மையா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறப்போ. இன்னும் வேற மாதிரி என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். So thank you so much for your valuable time. Thank you. Bye. ஒரு வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலான்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? இது எப்படி நம்ம வந்து யூசேஜ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் ஜீப்ல நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, கஸ்டமர்ஸ் எவ்வளோ பிஸியா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, நமக்கு டைமே இல்லை. இப்போ இந்த மாதிரி ஜீப்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறாங்க, நம்ம ஆன் பண்றது எப்படி எல்லாமே காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜீப்ஸ் நம்ம வர பட்சத்தில் அப் டு நமக்கு வந்து 7,500 ஸ்டார்ட் ஆயிட்டு 35,000 rupees வரைக்கும் அவைலபிள் இருக்கு. நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு உட்காந்து காமிச்சோம் இல்லையா, 35 நம்ம வந்து உட்காந்து நம்ம வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பிரீமியம் ரேஞ்சஸ்ல நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 100 கிலோ வரைக்கும் கூட உட்காந்துக்கலாங்க. 100 kgs வரைக்கும் கூட உட்காந்துக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இது ஆன் பண்ற பாருங்க, இங்க பாத்தீங்களா சூப்பரா பண்ணுதுல, செம்மையா இருக்கு, சான்ஸே இல்லை. அங்க பாருங்க, அவர் பாருங்க 23 வயசு உள்ள ஒரு ஆள் வந்து அடல்ட் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. சொல்லல, ஸோ யார் வேணாலும் ஓட்டலாம். இது எல்லாமே ப்ரீமியம் ரேஞ்சஸ் நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து நீங்க ஆப்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ பேசிக்கா இது எப்படி யூஸ் பண்ணலாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்கி ஒரு 5 hours நீங்க சார்ஜ் பண்ணீங்கன்னா 3 hours கண்டினியூஸ் யூசேஜ் நீங்க தாராளமா வந்து பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்கு. ஒன்று சரி, இதோட பேட்டரி யூசேஜ் எப்படி இருக்கும், சர்வீஸ் எப்படி இருக்கும், வாரண்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ப்ராடக்ட்ஸ் இந்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வாரண்டி 6 months வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க, 1 year ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, லைஃப் டைம் வீடியோ கால் சப்போர்ட் வந்து அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜேம்ஸ் பாண்ட் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரும் கிட்ஸுமே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க, அவங்க பிடிச்ச மாதிரி வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ட்ரோல் பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்டயும் இருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து பார்த்த மாதிரி பேரண்ட்ஸ் கிட்டயும் கண்ட்ரோல் இருக்கும், கிட்ஸும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்தியா ஃபுல்லா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற பட்சத்தில் உங்களால் நேரில் வர முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். சூப்பரா வந்து சவுண்ட் கொடுக்குது பாத்தீங்களா. இது எல்லாமே என்ன விஷயம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஜீப்ஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட்ஸ் இருக்கு. சேஃப்டி வைஸ் நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரி சப்போர்ட்ஸ் அப்படின்னா, ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க. இப்போ கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களே ஓனா ஆப்ரேட் பண்ணணும், ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ரிமோட் கண்ட்ரோல் ஆக்சஸ் வந்து அவைலபிள் இருக்கு. யூஎஸ்பி கேபிள் ஆக்சஸ் கூட அவைலபிள் இருக்கு. அதே போல மொபைல் வச்சு கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேரியஸ் ஆக்சஸ் வந்து நம்ம இந்த மாதிரி ஜீப்ஸ் வாங்குற பட்சத்துல அவைலபிள் இருக்கு. செமையான உங்க சேஃப்டி பர்பஸ் வைஸ்மே எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. சோ உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் சரி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குமானா ஸ்பேர் பார்ட்ஸ் உங்ககிட்ட எந்த மாடல் நீங்க கேட்டாலுமே அவைலபிள் இருக்கும். சர்வீஸ் வந்து 1 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மேல இருக்க பட்சத்துல ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு நீங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு சார்ஜஸ் பே பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மாடல்ஸ் நீங்க பாத்துக்கோங்க. எல்லா விதமான மாடல்ஸ் இருக்கு. நம்ம ரியல் லைஃப்ல என்ன மாதிரி நம்ம வந்து மாடல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த மாடல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1 வயசுல இருந்து உங்களுக்கு வந்து 15 வயசு இருக்க குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கக்கூடிய அழகான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க அவைலபிள் இருக்கு. I'm hungry, need gali, don't
Vikram on his charge, come and salute me. I'm hungry, nee gali, don't mess with me. Gummane kutta poren venum my recipe. Medium adipe pari geta like Birmandi. Vikram on his charge, come and salute me. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரியவர் உட்காந்துருக்காங்க, நம்மள மாதிரி அடல்ட்ஸ் கூட உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோ வெயிட்டுமே இதை தாங்கிட்டு இருக்கு. சூப்பராக வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜீப் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரிவர்ஸ் போயிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம. ஆக்சுவலாக இவருக்கு என்ன ஏஜ் இருக்கோ நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் இவருக்கு என்ன ஏஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஆக்சுவலாக இவருக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 23 இயர்ஸ் ஆகிட்டு இருக்கு. 23 இயர்ஸ்க்கான ஒரு அடல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்து ஓடிட்டு இருக்காரு. அப்போ நம்மளும் ஓடலாம் போல. பட் கிட்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். செம்மையாக ஓட்டுறாங்க. ஜீப் இந்த பைக்லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு ஜீப் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் டர்ன் பண்ணலாம், பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கலாம், ஹார்ன் அடிக்கலாம். ஹார்ன் பாட்டு பாடுது, பாட்டு பாடுது, நல்லா பாட்டு பாடுது. சூப்பர், தேங்க்யூ. ஆக்சுவலாக இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க சார். பர்ச்சேஸ் பண்ணது வந்து இப்போ பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அரௌண்ட் இந்தியா நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருந்தாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண லைவாக நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி நமக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் டெலிவர் பண்ணுறதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லைவாகவே நம்ம பார்க்கறதுனால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறோம், நமக்கு எப்படி டெலிவர் ஆகும் சொல்ற சந்தேகம் இருக்கு இல்லையா, அதுக்காக தான் இந்த கிளாரிஃபிகேஷன் நம்ம பண்ணி காமிக்கிறேன். இந்த பயங்கரமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கஸ்டமர்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க வந்திருக்கிறாங்க. எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் 90s கிட்ஸ்க்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஸோ 90s கிட்ஸ்க்கு உங்களுக்கு கிட்ஸ் வந்துருச்சு, உங்கள் கிட்ஸ்க்கு நீங்கள் வாங்கி நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வெரைட்டிஸ் மட்டும் தானே கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இவங்க கிட்ட 120 வெரைட்டிஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் நான் ஷேர் பண்ணேன். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா என்ன மாதிரி மாடல்ஸ் இருக்கு, அதோட யூசேஜ் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே டீடைல்ஸ் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றுங்களா. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ கால் மூலியமா இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, நம்ம ஆப்ரேட் பண்ணுறது எப்படின்றத சொல்லி கொடுத்துருவாங்க. ஏன்னா டேரக்டாக வர முடியாதவங்க சொல்லி கொடுக்கணும் இல்லையா, அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன, நம்ம மொபைல் ஆப் ஆக்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ஜீப்ஸ்க்கு எல்லாமே மொபைல் யூஸ் பண்ணி நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி தாராளமாக இது இந்த ஜீப் எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்கள் கிட்ஸ் வச்சு கூட நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ், ரிமோட் கண்ட்ரோல், ப்ளூடூத், மொபைல் ஆப் மூலியமாகவும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க ப்ராடக்ட்டுக்கான காசு மட்டும் பே பண்ண போறோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் நம்ம ஏன் மிஸ் பண்ணணும், கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். உண்மையிலேயே நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. ஸோ நம்மளால தான் இதெல்லாம் அனுபவிக்க முடியல 90s. ஸோ இப்போ இருக்க கிட்ஸ் எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மாடல்ஸ் நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க வீடியோல பார்க்குற இந்த மாடல்ஸ் மட்டும் நிறையவே இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இப்போ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸ், ஹெல்ப் அண்ட் சப்போர்ட், எல்லா லாங்குவேஜ்க்கான சப்போர்ட்டும் அவைலபிள் இருக்கு. சரி, நீங்க பெங்களூர் எடுக்கிறீங்களே, லாங்குவேஜ் ப்ராப்ளம் கேட்டீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், எல்லா ஹிந்தி, எல்லா லாங்குவேஜ் பேசுறவங்களும் அவைலபிள் இருக்காங்க. நீங்க கவலை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க பிசினஸ் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க பிஸியா செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க கிட்ஸ்க்காக. அடுத்த வீடியோ அவங்க சந்திக்கிறேன். டாடா, பை, டேக் கேர், பை, see you.